நான் டாக்டர் முகமது கிசார், கிட்ஸ் டாக்டர் யூடியூப் சேனலுக்காக இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் தும்மல் வரும்போது அடக்குவதால் ஏற்படும் பேராபத்துகள். இந்த வீடியோக்குள்ள போக முன்னாடி கிட்ஸ் டாக்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகே, தும்மல் வரும்போது அடக்குவதால் என்ன ஆபத்து நேர்கிறது அப்படின்னு போக முன்னாடி தும்மல் எப்படி வருதுன்னு சொல்லி ஷார்ட்டாக பார்ப்போம். நம்ம மூக்குக்குள்ளே அங்கே இருக்கக்கூடாத ஆபத்தான பொருள்கள், புகை, தூசி, போலன், மகரந்த தூள்கள், மோல்ஸ், ஃபங்கஸ், பூஞ்சை, பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்ணுரிமைகள் உள்ளே போனால் மூக்கில் உள்ள அந்த லைனிங் எபித்திலியமும் இந்த சிறு சிறு முடிகளும் அதை ரெகனைஸ் பண்ணி பிரெயினுக்கு ஒரு சிக்னல் அனுப்பும். பிரெயின் திரும்ப மூக்குக்கு நீ தும்மி இதெல்லாம் வெளியே கொண்டு போயிரு, அதை விட்டுனா அப்படி கீழே இறங்கி சுவாச பாதைக்கு போய் நுரையீரல் வரையும் போய் டேமேஜ் ஏற்படுத்தலாம்னு சொன்னோடனையும் நம்ம தும்முறோம். இந்த தும்மும்போது கிட்டத்தட்ட 100 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் நம்மளுடைய அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட் அந்த ஏர் வெளியே வருது பார்த்துக்கோங்க. இது ஸ்பீடு. அந்த விண்ட் பைப்பில் ஸ்னீசிங் தும்பும்போது ஏற்படுற ப்ரெஷர் 1 பவுண்ட் ஃபோர்ஸ் பெர் ஸ்கொயர் இன்ச். ஸோ இது ரொம்ப ஃபிசிக்ஸில் உள்ளே போவேன்னா கிட்டத்தட்ட நார்மலாக அதிகமாக எக்ஸசைஸ் பண்ண பிறகு ரொம்ப இழுத்து மூச்சு விடுவோம்ல வெளியே, அந்த ப்ரெஷரை விட தும்பும்போது விண்ட் பைப்பில் உருவாகிற ப்ரெஷர் 35 மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமான ஃபோர்ஸில் வருது, அதிகமான ப்ரெஷர் உள்ளே உருவாகுது. பொதுவாக நம்ம ஜென்ரலாக சிலவர் ஹேபிச்சுவலாக தும்மல் அடக்குவாங்க, அது கூடாது. சிலர் ஒருவரோட பேசிகிட்டு இருக்கும்போது, ஒரு கூட்டமான இடத்துல இருக்கும்போது, ஒரு டீசன்சிக்காக வேண்டி தும்மலை அடக்க முயல்வாங்க. பார்த்துங்க, அது அப்படி செய்ய தேவையில்லை. நம்ம அப்படி வேணும்னா ஒரு கர்ஷிஃபை வச்சு மூக்கையும் வாயும் நல்லா பொத்திட்டாவே அதாவது அடுத்தவங்க பாதிப்பு ஏற்படுத்தாது. சரி, ஓகே. ஒருவேளை இந்த தும்மல் வரும்போது அடக்கினால், நான் இப்போ சொல்கிற டாபிக் தும்மல் வரும்போது அடக்கினால், தும்மலுக்காக வேண்டி மருந்து எடுத்து தும்மல் வராமல் தடுக்கிறது வேறு. தும்மல் வரும்போது அடக்குனா இது பேராபத்து எப்படி உருவாக்குன்னா, அந்த ஃபோர்ஸாக வர்ற ஏர் அண்ட் ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்டு உள்ளே ஏற்பட்ட ப்ரெஷர், இந்த ப்ரெஷர் எல்லாமே அமுக்கப்படுவதால் பேக் ப்ரெஷர் ஆகுது. பார்த்துங்க, பேக் ப்ரெஷர் ஆகி தான் காதில், த்ரோட்டில், லங்ஸில், டயஃப்ராமில், மூளையில் எல்லாத்துலேயும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அது எப்படின்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். பொதுவாக இந்த தொண்டைக்கும் மிடில் இயர் நடுக்காது கடையில் சின்ன கம்யூனிகேஷன் இருக்கும், தொடர்பு இருக்கும். இப்போ ஈஸ்டோசின் டியூப்னு பேர். ஸோ தொண்டையிலேருந்து அங்கே ஒரு கேப் இருக்குது, போகிற வழி இருக்கும். நம்ம தும்மல் அடக்கின உடனே அந்த ப்ரெஷரைஸ்டு ஏர் ஃபாஸ்ட்டாக நடு இயருக்கு போய் நடுக்காதுக்கு போய் அங்கே டிம்பானிக் மெம்பரைன், செவிப்பறைன்னு சொல்லுவாங்க, இயர் ட்ரம், அதில் ஒரு ஓட்டையை உட்பண்ணுது. அதனால் சில காம்ப்ளிகேஷன் வரலாம், சில டைமில் அறுவை சிகிச்சை கூட தேவைப்படலாம். இரண்டாவதாக நம்ம தும்பும்போது அடக்கும்போது நான் சொன்னேன், அது சில டைமில் பாக்டீரியா, வைரஸ் இருக்கலாம். அந்த பாக்டீரியா, வைரஸ்களும் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதே ஈஸ்டேஷன் டியூப் வழியாக, த்ரோட்லேருந்து ஈஸ்டேஷன் டியூப் வழியாக நடுக்காதுக்கு போய் நடுக்காதில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தி அது சீவை ஏற்படுத்துது. சில டைம் இது காது கேங்கெல்லாம் போய் விடலாம். இதுக்கு ஐவி ஆன்டிபயோட்டிக் தேவைப்படலாம். மூன்றாவதாக கண்ணில், மூக்கில், ஏர் ட்ரம்மில் உள்ள இரத்த குழாய்கள் சில டைமில் பர்ஸ்ட் ஆகிடலாம். இந்த ஹெவியாக ப்ரெஷர் டிரான்ஸ்மிட் பண்ணும்போது ப்ரெஷர் ஆகிடலாம். அதனால் அது பாதிப்புகள் வரலாம். நாலாவதாக டயஃப்ராம்னு ஒரு உறுப்பு இருக்குது. இது நெஞ்சக பகுதியையும் வயிற்று பகுதியும் பிரிக்கிற ஒரு மெம்பரேன். லங்ஸுக்கு கீழே இருக்கும், லங்ஸ் ஆட்டை கீழே இருக்கும். சில டைமில் நம்ம தும்மலை இப்படி அடக்கும்போது அதிக ப்ரெஷரில் அதிக ஸ்பீடாக போகிற ஏர் ரிவர்ட் ஆகி போகும்போது அங்கே போய் டயஃப்ராமில் போய் ஏர் ட்ராப் ஆகி லங்ஸில் சில டைமில் கொலாப்ஸை ஏற்படுத்தலாம். இது ஒரு சீரியஸான காம்ப்ளிகேஷன். இதெல்லாம் அரிதாக நடந்தாலுமே இந்த காம்ப்ளிகேஷன்லாம் வந்துட்டால் சீரியஸான காம்ப்ளிகேஷன். அடுத்ததாக அனிரிசம்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. மூளையில் இரத்த குழாயில் இருக்குல்ல, இரத்த குழாயிலுடைய சுவர்கள் வீக்காகி விரிவடைஞ்சு போய் இருக்கும். பார்த்துங்க, ஸோ அந்த அந்த அனிரிசம் போர்ஷன் மட்டும் ரொம்ப வீக்காக இருக்கும். ஃபோர்ஸ்ஃபுல்லாக தும்மலை அடக்கும்போது இந்த ப்ரெஷரில் டிரான்ஸ்மிட் ஆகி அந்த அனிரிசம் ரப்சர் ஆகி பிரெயினுக்குள்ளே ப்ளீடிங் ஆகலாம். சில டைமில் டெத்தை கூட உண்டு பண்ணலாம்.
அடுத்த கடைசியாக வந்து அண்மையில் வந்து பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல் பிஎம்ஜியில் வந்து ஒரு கேஸ் ரெஃபர் இருந்துச்சு. 34 இயர்ஸ் ஓல்டு மேல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தவர் சடனாக வந்து த்ரோட் பெயின், அவரோட பேச முடியல, உணவு உங்க முடியல, எல்லாம் கடமுட சத்தம் வந்துடுது. அவரை அட்மிட் பண்ணி ஐசியூவில் வச்சு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் கொண்டு வெளியே வர்றாங்க. கடைசியில் அவர் இந்த கண்டிஷனுக்கு காரணம் வந்து தும்மலை வந்து ஹேபிச்சுவலாகவே அவர் அடக்கூடிய தன்மை கொண்டு வரதுனால அந்த த்ரோட்லாம் ரப்சர் ஆகி புண்ணாகி இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு. அதுக்கு அடுத்ததாக சில டைமில் வந்து இந்த ப்ரெஷர் வந்து அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் வந்து ரீட்ரோகிரேடாக உள்ளே கூட டிரான்ஸ்மிட் ஆகும்போது சில அரிதாக வந்து இந்த ரிப் போன் இருக்குல்ல, இது ஃப்ராக்சர் ஆகும் வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த தும்மல் அடைக்கிறதுனால வந்து மரணம் வரணும்னு கேட்டால் நேரடியாக மரணம் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் முன்னாடி சொன்னேன்ல, இந்த அனிரிசம் ரப்சர்னால ப்ளீடிங் இந்த பிரெயின், அல்லாட்டா இந்த டயஃப்ராம்னால லங்ஸ் கொலாப்ஸு, இந்த த்ரோட் இன்ஜுரினால மரணம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இதனால் வந்து நெஞ்சு வலி ஹார்ட் அட்டாக் வருமா? ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு கம்மி. ஆனால் வந்து நெஞ்சு வலி வரும். இந்த ப்ரெஷர் ஓவராக டிரான்ஸ்மிட் பண்ணும்போது அந்த நெஞ்சில் வந்து வலி மாதிரி உணர்வு இருக்கும். ஆனால் வந்து ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு கம்மி. நான் இப்போ சொன்ன பாயிண்ட் எல்லாம் வந்து அரிதாக நிகழக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் ஒன்ஸ் வந்துட்டால் ஹைலி காம்ப்ளிகேட்டட், சில இதில் டெத்து கூட வந்துடலாம். என்ன நேயர்களே, நான் இப்போ சொன்ன பாயிண்ட் எல்லாமே வந்து தும்மும் போது அடக்கக்கூடாது. அதுக்கடி தும்மலுக்கே மாத்திரை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அது வந்து தும்மல் வராமல் தடுக்கிறது, அதுக்கூட ட்ரீட்மெண்ட் வேறு. தும்மல் அடக்குனா இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷன் நிறைய இருக்குது. நம்ம சர்வசாதாரணமாக செஞ்சிருவோம், மூக்கையும் வாயை பிடிச்சி அடைச்சிருவோம். அதை இந்த காம்ப்ளிகேஷன் உள்ளே வந்து நம்ம மாட்டிக்கக்கூடாது. நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா இதை வந்து மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கிட்ஸ் டாக்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து குழந்தைகளுக்கு ஏற்படும் ஸ்னீசிங் காரணங்கள், என்ன பிரச்சனை, எப்படி ட்ரீட் பண்ணுன்னு சொல்லி பார்ப்போம். நன்றி.